வணக்கம் உறவுகளே. முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் பட்டு தெரிஞ்சுக்க மட்டும் ஆசைப்படாதீங்க. பட்டவங்களையும் அவங்களோட அனுபவங்களையும் கேட்டு வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் அவதிப்படாமல் மேலே வாங்க. சுமூகமாக வாழ்க்கையை கொண்டு போங்க. ஏன்னா பட்டுட்டிங்கன்னா மானம், மரியாதை, வயசு, நேரம், பணம், உடல், மன உளைச்சல், அவமானம் எல்லாம் போயிடும். ஒரு காலகட்டத்தில் மனசு நொந்து போயிடும். அது தேவையில்லை, சரிங்களா? அதாவது நான் பட்டால் தான் தெரிஞ்சுப்பேன், இப்போ எனக்கு நீ என்ன சொல்கிறது, நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா காலம் போயிடும். அந்த நேரத்தில் படும்போது முக்கியமான நேரங்கள் அந்த வயசில் யாரும் இருக்க மாட்டாங்க, முக்கியமான இருக்க மாட்டாங்க, தனியாக அனுபவிப்பீங்க. அதை தவிர்த்துருங்க, சரிங்களா? அனுபவசாலிகளை பார்த்து கேட்டு தெரிஞ்சு லைஃப்பை சரிப்படுத்திக்கோங்க, சரிங்களா? உறவுகளை தோணுச்சு, மனசை தோணுச்சு ஷேர் பண்ணிட்டேன். வாழ்க வளமுடன்.